வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று பிஜி தீவிலே ஹிந்து ஸ்திரீகள் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதையின் முதல் பத்தி. கரும்புத் தோட்டத்திலே கரும்புத் தோட்டத்திலே சரணங்கள். கரும்புத் தோட்டத்திலே அவர் கால்களும் கைகளும் சோர்ந்து விழும்படி வருந்துகின்றனரே. ஹிந்து மாததம் நெஞ்சு கொதித்து கொதித்து மெய் சுருங்குகின்றனரே. அவர் துன்பத்தை நீக்க வழி இல்லையோ, ஒரு மருந்து இதற்கிலையோ. செக்கு மாடுகள் போல் உழைத்து ஏங்குகின்றார் அந்த கரும்பு தோட்டத்திலே. பிஜி தீவிற்கு கரும்பு தோட்ட வேலைகளுக்கு ஒரு காலத்தில் இந்திய பெண்கள் சென்றனர். அங்கே அவர்கள் சொல்லனா கொடுமைகளை அனுபவித்தனர். அந்த தகவலினால் பாதிக்கப்பட்ட பாரதி தன் மனம் துடிதுடித்து கண்ணீர் ததும்ப பாடிய பாடல் இது. அந்த பிஜி தீவில் உள்ள கரும்பு தோட்டத்தில் வேலை செய்வதற்காக சென்ற எங்கள் இந்திய தேசத்து பெண்கள் கடுமையான வேலையின் காரணமாக கைகளும் கால்களும் துவண்டு சோர்ந்து வருந்துகின்றனர். உடல் களைப்பு ஒருபுறம், இப்படி சிக்கிக் கொண்டோமே என்ற மன பதைப்பின் காரணமாக எப்பொழுதும் அவரது நெஞ்சும் கொதிக்கிறது. தாய்நாட்டை பிரிந்து இந்த தேசத்தில் பஞ்சம் பிழைக்கிறதுக்காக இப்படி பாடுபடுகிறோமே என்பதனால் அந்த மனம் கொதித்து கொதித்து அதனால் அவர்களுடைய உடல் மெலிந்து விட்டது. அப்படி அவர்கள் படுகின்ற துன்பத்தை நீக்குவதற்கு ஒரு வழி இல்லையோ, இந்த துயரத்தை மாற்றுவதற்கு ஒரு மருந்து இல்லையோ. எம் பெண்கள் பெண்கள் என்றாலே போற்றுதற்குரியவர்கள் என்பது எங்கள் தேசத்து கொள்கை. ஆனால் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? செக்கு மாடுகள் போல் உழைத்து மடிகின்றார்கள். செக்கு மாடுனா நமக்கு தெரியும், இந்த எண்ணெய் வித்துகளை எல்லாம் அரைத்து எண்ணெய் எடுப்பதற்காக ஒரு பெரிய செக்கு இருக்கும். அந்த செக்குல மாடுகளை பூட்டி இந்த மாடுகள் இந்த செக்கை சுற்றி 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 வரும் பொழுது அங்கே அந்த எண்ணெய் வித்துக்கள் அரைபட்டு எண்ணெய் எடுப்பதற்காக பயன்படுத்தப்படுகிற ஒரு சாதனம். அப்போ அந்த செக்கு மாடுங்கிறது செக்கை விட்டு நகரவே முடியாது, அதே இடத்துல சுற்றி சுற்றி வரும். அதுபோல் இந்த கரும்பு தோட்டத்திலேயே கிடந்து மடிகின்ற பெண்கள் வாழ்க்கையை செக்கு மாட்டுக்கு ஒப்பிடுகிறார் பாரதி. தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.